ஸோ நாம் இன்றைக்கி வேடந்தாங்கல் இருக்கோம். இது சென்னைக்கு அடுத்து மதுராந்தகம் பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் இருக்குது இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் என்ட்ரியில் போகும்போது நம்மளுக்கு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி பழம் எது சாப்பிட்றதுக்கு எது வந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே நம்மளுக்கு பேர்ட்ஸை பற்றி நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு சுத்தமாக தெரியாமல் நீங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா கொஞ்சம் பேர்ட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு அழகான ஒரு இடத்த ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல போனீங்கன்னா நீங்கள் பேர்ட்ஸை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ்னால் இங்கே வருது. ஸோ பேர்டோட பிக்சரோட போட்டு நல்லா அழகாக எல்இடியில் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பெரியவங்களுக்கு அடல்ட்டுக்கு 10 ரூபா வாங்குறாங்க பர் பர்சனு. சின்ன பசங்களுக்கு 5 ரூபா வாங்குறாங்க. ஸோ நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு போய் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போனாலே உங்ககிட்ட காசு வாங்கிடுவாங்க. ஸோ நீங்கள் மொபைல் ஃபோனுக்கு நீங்கள் ஒரு 50 ரூபா கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லாட்டா வேணாம் அப்படின்றவங்கன்னா மொபைலை நீங்கள் கவுண்டர்லேயே கொடுத்துட்டு போயிடலாம். கவுண்டரில் கொடுத்துட்டு நீங்கள் டோக்கன் நம்பர் வாங்கிக்கலாம். தண்ணி சுத்தமாக குறைஞ்சிட்டு போகுது. ஸோ அதனால் இப்போ இருக்கவங்க இன்னும் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்த்துக்கலாம், இல்லை இன்னும் ஒரு அடுத்த வருஷம் போகலாம், இன்னும் 2 வருஷம் கழிச்சு போகலான்னா எதிர்பார்த்துட்டு இருக்காதீங்க. ஏன்னா இது முன்னாடி நான் பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேர்ட்ஸு கம்மியாக இருக்குது, தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்குது. ஸோ எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துடுங்க. ஏன்னா என் ஃப்யூச்சரில் நீங்கள் இதை ஒரு வீடியோவாக தான் பார்க்க முடியும். நேரில் பார்க்குற அனுபவம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, மேபி இருக்கலாம். ஸோ இது பெலிகன்ஸ் பேர்டு. இது பெலிகன்ஸ் இன வகையை சேர்ந்தது. ஸோ இது ரொம்ப ரேர்னு சொல்கிறாங்க. ஏதோ நாங்கள் போன நேரத்தில் இதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி அந்தந்த டைமுக்கு ஒரு பேர்ட்ஸ் மைக்ரேட் ஆகி இந்த இடத்துக்கு வருது. ஸோ நீங்கள் போகிறப்ப இன்னும் ஒரு ரேரான பேர்டு கூட பார்க்க முடியும். ஏன்னா நாங்களே நிறைய பேர்டை மிஸ் பண்ணுறோம் இந்த இடத்துல. ஏன்னா கொஞ்சம் தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா நாங்கள் வந்தது மார்ச்சில் வந்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டவர் மேலே இருந்து வியூ பார்க்குறதுக்கு. ஸோ டெலஸ்கோப்பும் மேலே வச்சுருக்காங்க. ஒரு 4-5 டெலஸ்கோப் வச்சுருக்காங்க. மேலேயே ஒரு கைடும் இருக்காங்க நம்மளுக்கு காமிக்கிறதுக்கு. ஸோ எந்தெந்த இடம் நம்மளுக்கு புதுசாக போகிறவங்களுக்கு நமக்கு எதை பார்க்கணுன்னா தெரியாது. ஸோ அவங்களே கைட் பண்ணுவாங்க. இப்போது இதான் இந்த பறவை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டெலஸ்கோப்பில் பார்த்துட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த பேர்டு இருக்குது இங்கே. இந்த டெலஸ்கோப் போட்டு நீங்கள் தனியாக பே பண்ணணும். இது ஒரு 20 rupees ஆகும். ஸோ இது பெர் பர்சனுக்கு 20 rupees கொடுத்து நீங்கள் போய் மேலே போய் டெலஸ்கோப் வியூ நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா கீழே இருந்து பார்க்கறதோட கொஞ்சம் மேலே இருந்து பார்த்தா கொஞ்சம் ஃபுல் வியூ உங்களுக்கு தெரியும். பைனாக்குலர் ரெண்ட்டுக்கும் வெளியில் கொடுக்குறாங்க. 30 rupeesனு கொடுக்குறாங்க பைனாக்குலர். ஸோ அது ஓரளவுக்கு நம்ம பார்க்கலாம். அந்தளவுக்கு கிளியராக இருக்கும்னா எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு நீங்கள் பேர்ட்ஸை பார்க்கலாம் அதில். இந்த இடம் பார்த்தீங்கன்னா 74 ஏக்கர் சுற்றளக்கூடிய இடம் இது. ஸோ இதை நல்லாவே கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணி நல்லா பார்த்துட்டு வராங்க இந்த இடத்த. ஸோ இந்த இடத்துல நிறைய செக்யூரிட்டிஸ் எல்லாருமே நிறைய உள்ளார இருக்காங்க. ஒரு ஒன் டேயில் ஒரு ஹாஃப் டே பிக்னிக் போகிறவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேமிலியாக நீங்கள் போகலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. நீங்கள் இந்த வேடந்தாங்கலுக்கு பார்க்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான டைம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டு மார்ச் எண்டு. இந்த டைமில் நிறைய மைக்ரேஷன் பேர்டு எல்லாம் வரும். புது பேர்டுலாம் வரும்.
விசிட்டர்ஸ் பார்க்கக்கூடிய அந்த பாத்வே ஃபுல்லாகவே வந்து ஷேடோவான ஏரியாவில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஃபுல்லாகவே மரத்துக்கடியில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்கும் அப்படின்னா எதிர்பார்க்க தேவையில்ல.